கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ நாம மகிமைப்படுவதாக. நாம் தொடர்ந்து சோதரம் செய்திக்குள்ளாக கடந்து செல்லலாம். இது சாட்சியின் மாதமாய் இருக்கிறபடியினாலே சோதரம் அதன் அடிப்படையில நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ நாம மகிமைப்படுவதாக. சோதரம் செய்தியின் ஆரம்பத்தில் சோதரம் ஆதாரமாக ஆதி ஆகமம் 21 அதிகாரம் 30 வசனம், ஆதி ஆகமம் 21:30 வாசிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்கு அவன், நான் இந்த துறவு தோன்றினதை குறித்து நீர் சாட்சியாக இந்த 7 பெண் ஆட்டுக்குட்டிகளை என் கையில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். அதற்கு அவன், நான் இந்த துறவு தோன்றினதை குறித்து நீர் சாட்சியாக இந்த 7 பெண் ஆட்டுக்குட்டிகளை என் கையில் வாங்கி கொள்ள வேண்டும் என்றான் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். இந்த இடத்துல சோதரம் இது சாட்சியின் மாதமாய் இருக்கிறது. அப்படின்னாலே சாட்சி என்கிறதான தலைப்பின் கீழ் நாம் தொடர்ந்து தேவ செய்தியை கவனிக்கலாம். சோதரம் இந்த இடத்துல சோதரம் ஆபிரகாமை குறித்து துறவு தோன்றினதை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது சோதரம் சாட்சியின் துறவு என்கிறதான அந்த தலைப்பின் அடிப்படையில நாம் இந்த நாளிலே சோதரம் செய்தியை கேட்கலாம். கர்த்தர் நல்லவர். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது ஆபிரகாம் சோதரம் தோன்றினதான அந்த துறவை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது சோதரம் இதற்கு மேல 25வது வசனத்துல பார்க்கும்போது அங்கு துறவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற நாம் பார்க்கிறோம். 30வது வசனத்துல துறவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற நாம் பார்க்கிறோம். துறவு என்று சொல்லும் போது அது ஒரு சோதரம் தோண்டப்பட்டதான ஒரு நிலப்பகுதி அல்லது வெட்டி எடுக்கப்பட்டு நீரூற்றை காண்கிறதான ஒரு நிலப்பகுதியா இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சோதரம் ஒரு நிலப்பகுதியை ஆழப்படுத்தி சோதரம் அதுல நீரூற்றை காணும் போது அந்த நீரூற்றை எடுத்து சோதரம் அதை வெட்டுகிறவர்கள் பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். எதற்காக அந்த துறவு வெட்டப்பட்டதோ, அந்த நிலம் வெட்டப்பட்டதோ, வெட்டப்பட்டு சோதரம் நீரூற்றை எடுத்து பயன்படுத்துகிறதான ஒரு காரியம் துறவு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது இங்கு ஆபிரகாம் சோதரம் துறவு தோண்டுவதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற நாம் பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல சோதரம் துறவு என்கிறதான காரியத்துக்கு பதிலாக கிணறு என்கிறதான காரியங்கள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் கிணறு மற்றும் கிணற்று தண்ணீரை பயன்படுத்துகிறதான காரியம் இந்த நாட்களை குறைந்து காணப்படுகிறது. சோதரம் நாம் எல்லா இடத்திலையும் நமக்கு போர்வெல் இருக்கிறது, எல்லா இடத்திலையும் சோதரம் ஸ்ட்ரீட் பைப் இருக்கிறது, அடி பைப் இருக்கிறது. இந்த காரியங்களை பயன்படுத்தி இந்த நாட்கள்ல எல்லா விதமான மக்களும் தங்களுக்கு தேவையான தண்ணீரை எடுத்து பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் ஆபிரகாம் நாட்களிலே இவ்விதமான வசதிகள் கிடையாது. அப்படிப்பட்டதான அந்த நாட்களிலே அவர்கள் துறவுகளை வெட்டி அதன் மூலமாக வருகிறதான அந்த நீரூற்றில் இருந்து தண்ணீரை எடுத்து அவர்கள் பயன்படுத்துகிறதான ஒரு காரியம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல சோதரர் இந்த அதிகாரத்துல சோதரர் 25வது வசனத்துல சொல்லப்பட்டதான துறவை குறித்து நாம் பார்த்தோமானால் அங்கு வாசிக்கும் போதும், ஆனாலும் அபிமெலேக்குடைய வேலைக்காரர் கைவசப்படுத்தி கொண்ட துறவி நிமித்தம் ஆபிரகாம் அபிமெலேக்கை கடிந்து கொண்டான் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்போ இதுல கைவசப்படுத்தி கொண்டதான துறவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஆபிரகாமுடைய துறவாய் காணப்படுகிறது. அந்த ஆபிரகாமுடைய துறவை அபிமெலேக்குடைய வேலைக்காரர்கள் அவர்கள் கைவசப்படுத்தி கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இங்கு துறவு வெட்டினது ஒருவர், ஆனால் அதை கைவசப்படுத்தி கொண்டதோ இன்னொருவர். ஏன் என்று சொல்லி நாம் பார்த்தோம்னால், ஏன் இந்த சூழ்நிலை இங்கு வருகிறது என்று சொல்லி நாம் பார்த்தோமானால், அபிமெலேக் என்பவன் ராஜாவாய் காணப்படுகிறான். அவன் இருக்கிறதான் அந்த பகுதியிலே அவன் ராஜாவாய் காணப்படுகிறான். அவன் ராஜாவாய் காணப்படுகிறபடினாலே அவனுடைய வேலைக்காரர்கள் சோதரர் அந்த அதிகாரத்தின் அடிப்படையில இங்கு ஆபிரகாம் வெட்டினதான அந்த துறவை கைவசப்படுத்தி கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் கைவசப்படுத்தி கொள்ளுகிறார்கள். அங்கு கைவசப்படுத்தி கொள்ளுகிற நிமித்தமாக சோதரம் அந்த கைவசப்படுத்தி கொண்டு அந்த துறவை எடுத்துக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். இதை குறித்து அங்கு சோதரம் ஆபிரகாம் அபிமெலேக்கை கடிந்து கொண்டான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் அபிமெலேக்குக்கு இந்த காரியம் சோதரம் தெரியாது
இருக்கிறதான ஒரு சூழ்நிலை இங்கு காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். 26ஆம் வசனம் வாசிக்கும் போது, அதற்கு அபிமெலேக், இந்த காரியத்தை செய்தவன் என்னான் என்று எனக்கு தெரியாது, நீயும் எனக்கு அறிவிக்கவில்லை, இன்று நான் அதை கேட்டதே அன்றி இதற்கு முன் அதை நான் கேள்விப்பட்டதே இல்லை என்றான் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்படியானால் சோதரம் அந்த துறவு கைவசப்படுத்தி கொண்டதை குறித்து அவனுடைய அபிமெலேக்குடைய வேலைக்காரர்கள் அபிமெலேக்குக்கு தெரிவிக்கவில்லை, அதை ஆபிரகாமும் தெரிவிக்கவில்லை என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்படியானால் இந்த துறவை குறித்து நாம் பார்க்கும்போது இது கைவசப்படுத்தி எடுத்துக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் கைவசப்படுத்தி கொள்ளுகிறதான காரியத்தை குறித்து நாம் பார்க்கும்போது சோதரம் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசித்தோமானால் அங்கு இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இருபதாம் வசனம், ஒருவன் உங்களை சிறையாக்கினாலும், ஒருவன் உங்களை பட்சித்தாலும், ஒருவன் உங்களை கைவசப்படுத்தினாலும், ஒருவன் தன்னை உயர்த்தினாலும், ஒருவன் உங்களை முகத்தில் அறைந்தாலும் சகித்திருக்கிறீர்களே என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். சகித்திருக்கிறீர்களே, அப்போ கைவசப்படுத்தி கொள்ளுகிறதான ஒரு காரியத்து நிமித்தம் இந்த இடத்துல வாசிக்கும் போது ஒருவன் உங்களை கைவசப்படுத்தினாலும், அப்போ இங்க ஆதியாகமத்துல ஆபிரகாமுடைய துறவு கைவசப்படுத்தி கொள்ளப்படுகிறதான ஒரு காரியம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த காரியத்தின் நிமித்தமாக ஆபிரகாம் அங்கு அபிமெலேக்குடைய வேலைக்காரிடத்துல யுத்தம் பண்ணவோ சண்டையிடவோ இல்லை, அங்கு சகித்து இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது நிமித்தமாக அங்கு அபிமெலேக்கை கடிந்து கொண்டு காரியங்களை பகிர்ந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் இன்னும் ஒரு இடத்துல நாம் வாசித்தோமானால் சோதரம் இந்த சகித்து இருக்கிறதான காரியத்தை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நீதிமொழிகள் 27:5 வாசிக்கும் போது, மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது என்று சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கு சோதரா இந்த அபிமெலேக்கு என்கிறவன் ராஜாவாய் காணப்படுகிறபடியினாலே இங்கு சோதரா அந்த கடிந்து கொள்ளுதலை எப்படி ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால் சோதரா ஆண்டவர் ஏற்கனவே இந்த ஆபிரகாம் விஷயத்திலே அபிமெலேக்கை கடிந்து கொள்ளுகிறதான ஒரு காரியம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் அவன் தீர்க்கதரிசி என்று சொல்லி உணர்த்தி இருக்கிறதான ஒரு காரியம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது நிமித்தமாக அவன் ராஜாவாய் இருந்தாலும் அந்த கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொண்டு இங்கு போகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் ஆபிரகாம் அவனுக்கு சோதரம் திரளான ஆடுகளை கொடுத்து அந்த இடத்துல சோதரம் அவனை அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் அப்போ இந்த அந்த காரியத்தை இங்கு பார்க்கும் போது அங்கு கடிந்து கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கு ஆபிரகாம் சகித்தது நிமித்தமாக இங்கு ஆண்டவர் அந்த துறவு திரும்ப கிடைக்கத்தக்கதாய் கிரியை செய்கிறதையும் நாம் பார்க்க முடியும். இது சோதரம் இந்த கைவசப்படுத்தி கொண்டதான துறவு தேவன் சோதரம் திரும்ப ஆபிரகாமுக்கு கிடைக்கத்தக்கதாய் சோதரம் தேவன் கிரியை செய்கிறதை இங்கு பார்க்க முடியும். அடுத்து நான் பார்த்தோம்னால் இது அதிகாரத்திலும் 30ஆம் வசனம் ஏற்கனவே வாசித்தபடி சோதரம் இந்த துறவை தோன்றினதை குறித்து நீர் சாட்சியாக இந்த 7 பெண் ஆட்டுக்குட்டிகளை என் கையில் வாங்கிக் கொள்ள வேண்டும். இது ஆபிரகாம் தோன்றினதான துறவு என்பதற்கு சாட்சியாக சோதரம் 7 அந்த பெண் ஆட்டுக்குட்டிகளை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆபிரகாம் சோதரம் அங்கு அபிமெலேக்கிடத்துல பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இதன் நிமித்தமாக அவர்கள் உடன்படிக்கை பண்ணிக் கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். இதன் நிமித்தமாக அவர்கள் உடன்படிக்கை பண்ணிக் கொள்கிறார்கள். சோதர இருவரும் ஆணையிட்டுக் கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல சோதரம் அந்த 7 பெண் ஆட்டுக்குட்டிகளை எதற்காக ஆபிரகாம் அபிமெலேக்குக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் கவனித்து பார்த்தோமானால் இந்த துறவு நான் தோன்றினது சோதரன் இந்த துறவை நான் தோன்றினேன் என்பதற்கு இந்த பெண் 7 ஆட்டுக்குட்டிகள் சோதரம் இந்த 7 ஆட்டுக்குட்டிகளை உமக்கு நான் கொடுக்கிறேன், அது நான் தோன்றினதான துறவு என்பதற்கு இதுதான் சாட்சி என்று சொல்லி அவர் சாட்சியாக அந்த பெண் ஆட்டுக்குட்டிகளை அபிமெலேக்குக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த துறவு நான் தான் தோன்றினேன் என்பதற்கு இந்த நீர் வாங்கி கொள்ளுகிறதான இந்த ஆட்டுக்குட்டிகளே சாட்சி என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
சோதரம், நான் உமக்கு அறிவிக்கவில்லை, இப்பொழுதோ அந்த துறவை நான் தான் தோன்றினேன் என்பதை உமக்கு அறிவிக்கிறேன். அறிவித்ததோடு மாத்திரம் அல்லாமல் இந்த 7 பெண் ஆட்டுக்குட்டிகளை கொடுத்து அது நான் தான் தோன்றினேன் என்பதை சோதரம் சாட்சியாக அறிவிக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் இந்த இடத்துல பார்க்க முடியும். அப்போ சோதரம் தோண்டப்பட்டதான அந்த துறவுக்கு அவர் சாட்சியாக சோதரம் அந்த 7 பெண் ஆட்டுக்குட்டிகளை கொடுத்து அதை உறுதிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் சோதரம் அந்த இடத்துல அவர் சோதரம் அதை திரும்ப அதை மீட்டுக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 51 அதிகாரத்துல 1 வசனம். ஏசாயா 51:1. இதுல வாசித்தோமானால் சோதரன், நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் இந்த இடத்துல வாசிக்க முடியும். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் இந்த இடத்துல வாசிக்க முடியும். அப்போ தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியை நோக்கி பார்த்தால் அதுல என்ன இருக்கும் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால் தோண்டி எடுக்கப்பட்டதான அந்த துறவின் குழியிலே தண்ணீர் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அந்த தண்ணீர் என்பது அது அந்த துறவை பயன்படுத்துகிறவனுக்கு அதுல காணப்படுகிறதான தண்ணீர் என்பது அது பயன்படுகிறதாய் காணப்படுகிறது. அது உதவியாய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அந்த துறவின் தண்ணீர் சோதரம் அந்த துறவு வெட்டினதுக்கு பயன்படுகிறது. இந்த இடத்துல நீங்கள் சோதரம் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்டதான துறவின் குழியும் நோக்கி பாருங்கள். அப்ப வேதத்துல நாம் பார்த்தோமானால் யாரை நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால் அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் அவர்களை கைவிடுகிறதில்லை. சோதரன், எப்படி அந்த துறவின் குழியை நோக்கி பார்த்து அந்த துறவின் குழியை ஒருவன் அந்த தண்ணீரை பயன்படுத்தும் போது அந்த தண்ணீர் என்பது அவனுக்கு எந்த அளவுக்கு பயன்படுகிறதோ அதே போல நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் போது நம்முடைய காரியங்களை தேவ சமூகத்துல வைக்கும் போது ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அப்போ தோண்டி எடுக்கப்பட்ட அந்த துறவின் குழியின் தண்ணீரானது மற்றவர்களுக்கு பயன்படுகிறது போல நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் போது அவர் நமக்கு சோதரம், அவர் நம்முடைய காரியங்களை கேட்டு அவர் நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு நாம் வெட்கப்பட்டு போகாதபடி நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆபிரகாம் தோண்டினான் அந்த துறவை சோதரம் அவன் தன்னுடையதான் என்பதை அந்த இடத்துல அபிமெலேக்குக்கு உறுதிப்படுத்தி அவனுடையதை அவன் மீட்டுக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த நாட்களிலே நாம் சம்பாதித்து வைத்ததான அல்லது நாம் சேர்த்து வைத்ததான அல்லது சோதரம் காரியங்களை ஒருவேளை நாம் இழந்து போயிருப்போமானால் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் போது ஆண்டவரே சோதரம், இது நான் சம்பாதித்து வைத்தது, இது நான் சோதரம் சேர்த்து வைத்தது, இந்த நாட்கள் இதை ஆண்டவரை எடுத்துக் கொள்ளுகிறார்களே, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கும் போது கர்த்தரை நோக்கி பார்க்கும் போது ஆண்டவரை இந்த காரியத்துல எனக்கு நீ நீதி செய்யும், நியாயம் செய்யும், எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கும் போது ஆண்டவர் நமக்கு மனதிறங்கி அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய், நமக்கு உதவி செய்கிற தேவனாய், நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்டு நமக்கு பதில் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே சோதரம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் போது அவர் நமக்கு கிருபை செய்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுகிற தேவன், எல்லாவற்றையும் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க போதுமான தேவனாய் இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின 1 நிருபத்திலே 1 அதிகாரம் 2 வசனம், அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாய் இருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். சோதரம், அதே போல 1 வசனத்துல வாசிக்கும் போது ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். இந்த
2 வசனங்களும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுல சோதர் இவ்விதமாய் சோதர் அந்த வாக்கியம் வருகிறதை நாம் கவனிக்க முடியும். நாங்கள் நோக்கி பார்த்ததும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதான ஒரு காரியமாய் இருக்கிறது. ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து நம்முடைய ஜெபங்களை, நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் நமக்கு பதில் செய்கிற தேவனாய், நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்டு நமக்கு மனம் இறங்கி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் சோதரன் இழந்ததை தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அடுத்து 3வது ஒரு துறவை குறித்து நாம் பார்த்தோமானால் சோதரம் வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது ஜீவ தண்ணீர் என்னும் துறவு. ஜீவ தண்ணீர் என்னும் துறவு உன்னத பாட்டு புத்தகத்துல 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல இதை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நான் பார்க்க முடியும். உன்னத பாட்டு 4:15 வாசிக்கும் போது அந்த ஜீவ தண்ணீர் என்னும் துறவை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். சோதரம் இதுல தோட்டங்களுக்கு நீரூற்றும் ஜீவ தண்ணீரின் துறவும் லீபனோனிலிருந்து ஓடி வரும் வாய்க்கால்களும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்க முடியும். இந்த இடத்துல ஜீவ தண்ணீரின் துறவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்படியானால் சோதரன் ஜீவ தண்ணீரின் துறவு என்பது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் வேதத்துல பார்த்தோம்னால் எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம் வாசிக்கும் போது அந்த வசனம் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இதெல்லாம் வாசிக்கும் போது என் ஜனங்கள் 2 தீமைகளை செய்தார்கள். ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுவிட்டார்கள். தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். இந்த இடத்துல ஜீவ தண்ணீர் ஊற்றாகி என்னை விட்டுவிட்டார்கள். அப்ப ஜீவ தண்ணீர் ஊற்று என்பது அது ஆண்டவரை குறிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது ஆண்டவரை குறிக்கிறது, அது தேவாதி தேவனை குறிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த ஜீவ தண்ணீர் துறவிலிருந்து வருகிறதான அந்த ஜீவ தண்ணீர் ஆகிய ஆண்டவரை இஸ்ரவேல் ஜனங்கள் விட்டு விட்டதை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப ஜீவ தண்ணீர் யார் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால் யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் வாசிக்கும் போது அங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சமாரியா அந்த ஸ்திரீனிடத்துல பேசுகிறதான சம்பவத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற நாம் பார்க்க முடியும். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தாய் என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்போ இங்கே அந்த சமாரியா ஸ்திரீ அங்கு அந்த கிணற்றுக்கு தண்ணீர் மொண்டு கொள்ள வரும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவளை சந்தித்து அவளிடத்துல அந்த ஜீவ தண்ணீரை குறித்து பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அவளோ இயேசு என்று சொல்லி தன்னிடத்தில் பேசுகிறவர் இயேசு என்று சொல்லி அறியாது இருக்கிறபடியினாலே அவள் அவரிடத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்துல அடுத்தடுத்து கேள்விகளை கேட்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இங்கு ஆண்டவருக்கு அவள் ஆண்டவர் இங்கு அவளுக்கு பதில் சொல்லுகிறார். அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்போ ஆண்டவர் ஜீவ தண்ணீரை குறித்து அவளிடத்துல பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவர் யார் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்போ ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவர் என்பதற்கு ஆண்டவர் சாட்சி, ஜீவ தண்ணீரை பெற்றுக் கொள்ளுகிறவர் ஜீவ தண்ணீரை பெற்றுக் கொண்டதுக்கு சாட்சி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த இதுல நாம் தொடர்ந்து வாசித்தோமானால் 14ஆம் வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்போ ஜீவ தண்ணீரின் அந்த துறவிலிருந்து ஆண்டவர் ஜீவ தண்ணீரை தருகிற தேவனாய் இருக்கிறார். இங்க ஜீவ தண்ணீரின் துறவு என்பது அது ஆண்டவரை குறிக்கிறது.
அவருக்குள்ள இருந்து புறப்பட்டு வருகிறதான அந்த ஜீவ தண்ணீரை ஆண்டவர் அவரை தேடுகிறதான, அவரிடத்தில் வாஞ்சியா இருக்கிறதான, தாகத்தோடு ஆண்டவர் நோக்கி பார்க்கிறதான சோதரம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தருகிறவராய் இருக்கிறார். சோதரம் அப்படிப்பட்டதான் அந்த ஜீவ தண்ணீரை தேவன் தந்து நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிறதான அந்த நீரூற்றாய் இருக்கிறதான ஜீவ தண்ணீரை ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் தருகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த இடத்துல நான் பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல அந்த ஜீவ தண்ணீராகிய அந்த காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் அந்த சமரியா ஸ்திரீயிடத்துல சோதரம் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் பேசி அவளுடைய உண்மையான நிலவரத்தை அவளுக்கு எடுத்து சொல்லி அதை அறிக்கையிடும்படி இங்கு ஆண்டவர் அவளோடு கூட பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் பின்பதாக அவள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். 25ஆம் வசனம் வாசிக்கும் போது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். உடனே அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக அறிந்தவுடனே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்தவுடனே அவள் இருக்கிறதான அந்த ஊருக்குள்ளே சென்று மற்ற ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படியாய் அங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவர் என்பது ஆண்டவர் சாட்சி, ஜீவ தண்ணீரை பெற்றுக் கொள்ளுகிறவர் என்பதற்கு அந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக் கொண்டவர்கள் சாட்சி. இப்போ இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் இந்த சமாரியா ஸ்திரீயும் சோதரம் அங்கு ஒருவர் பேசிக் கொள்ளுகிற நிமித்தமாக அவள் போய் அந்த ஊருக்கு அதை அறிவித்து அந்த ஊர்ல இருக்கிறதான அந்த ஜனங்களை ஆண்டவரிடத்துல கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த ஜீவ தண்ணீரை அந்த ஊராரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவள் அங்கு வழி நடத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த ஊரார், சமரியா ஸ்திரீயுடைய அந்த ஊரார் ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களும் பெற்றுக்கொண்டு அவர்களுடைய தாகம் தீர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவள் பிரயாசப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த ஊரார் ஜீவ தண்ணீரை பெற்றுக் கொண்டார்கள் என்பதற்கு ஆண்டவரும் சாட்சி, அந்த சோதரம் சமரியா ஸ்திரீயும் சாட்சியாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ சோதரம் ஜீவ தண்ணீரை கொடுக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் நம்முடைய தாகத்தை தீர்த்து நித்திய ஜீவ காலமாக நமக்குள்ளே ஊறுகிறதான ஒரு நித்திய நீரூற்றை நமக்கு தந்து, நித்திய காலமாய் ஊறுகிறதான அந்த நீரூற்றை தேவன் நமக்கு தந்து, அந்த நீரூற்றின் ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தந்து நம்முடைய தாகம் தீர்க்கும்படி, நம்முடைய தாகத்தை தீர்த்து நம்மை ஆசீர்வதிக்கும்படி தேவன் கிருபையுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். ஆகவே சோதரம் அந்த ஜீவ தண்ணீரை நாம் பெற்றுக் கொள்ளும் போது ஆண்டவர் சோதரன் நம்முடைய தாகத்தை தீர்த்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். யோவான் எழுதின அந்த சுவிசேஷ புத்தகத்துல 7ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அந்த வசனத்தில் விதமாய் சொல்லப்பட்டு இருக்கிறது, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்போ ஆண்டவரிடத்துல வருகிறவர்கள், தாகத்தோடு கேட்கிறவர்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் அந்த ஜீவ தண்ணீர் நீரூற்றில் இருந்து ஜீவ தண்ணீரை கொடுத்து ஒவ்வொரு தேவ பிள்ளையுடைய தாகத்தை தீர்க்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். சோதரம் இது 3வது துறவு. அடுத்து 4வது ஒரு துறவை குறித்து வேதத்துல நாம் வாசிக்க முடியும். அது சுவரி போன துறவு, சுவரி போன துறவு என்று சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இதை குறித்து சோதரம் வேதத்துல நாம் பார்க்கும் போது ஓசியா தீர்க்க தரிசன புத்தகத்துல நாம் வாசிக்க முடியும். ஓசியா தீர்க்க தரிசன புத்தகம் 13ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனத்துல சுவரி போனதான ஒரு துறவை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் வாசிக்க முடியும். ஓசியா 13:15 வாசிக்கிறேன். சோதரம் இதெல்லாம் வாசிக்கும் போது இவன் சகோதரருக்குள்ளே ஜனம் பெருத்தவனாய் இருந்தாலும் கர்த்தருடைய காற்றாகிய கீழ்காற்று வனாந்தரத்திலிருந்து எழும்பி வரும், அதனால் அவனுடைய ஊற்றுகள் வற்றி போகும், அவனுடைய துறவு சுவரி போகும், அது
இச்சிக்கப்படத்தக்க சகல பதார்த்தங்களுள்ள உத்தம பதார்த்தங்களையும் வாரிக்கொண்டு போகும் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். இந்த இடத்துல நாம் இந்த இடத்துல இவன் சகோதரருக்குள்ள ஜனம் பெருத்தவனாய் இருந்தாலும் என்று சொல்லி எப்ராயிமை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்போ அந்த எப்ராயிமை குறித்து சொல்லும் போது அந்த எப்ராயிம் எப்படி இருக்கிறான் என்று சொல்லப்பட்டு இருக்கிற நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய காற்றாய கீழ்காற்று வனாந்திரத்திலிருந்து எழும்பி வரும்போது அதனால் அவனுடைய ஊற்றுகள் வற்றி போகும், அவனுடைய துறவு சுவரி போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு அந்த எப்ராயிமை குறித்து சொல்லும் போது அவனுடைய துறவு வற்றி, அவனுடைய துறவு சுவரி போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் கீழ்காற்றை அனுப்பும் போது துறவும் அது சுவரி போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுவரி போன துறவு என்று சொல்லி நான் பார்த்தோமானால் அது எதை குறிக்கிறது என்று சொல்லி நான் பார்த்தோம்னால் யோபு புத்தகத்திலே 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசித்தோமானால் அங்கு இவ்விதமாய் சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் வாசிக்க முடியும். சுவரி போன துறவு என்பது வற்றி போனதான ஒரு காரியத்தை குறிக்கிறதா இருக்கிறது. சுவரி போன துறவு என்பது வற்றி போனதான ஒரு காரியத்தை குறிக்கிறதா இருக்கிறதை நாம் யோபு புத்தகம் 14ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல வாசிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையும் சில நேரத்துல சுவரி போனதான ஒரு துறவை போல காணப்படலாம். நாம் நம்முடைய வருமானங்கள், நம்முடைய வேலைகள், நம் கையிட்டு செய்கிற பிரயாசத்தினுடைய பலன் சில நேரத்துல ஒரு சுவரி போனதான ஒரு வற்றி போனதான ஒரு நிலைமையில காணப்படலாம். யாருடைய காரியம் வற்றி போகும் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால் யாரெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமாய் இருக்கிறார்களோ அவருடைய காரியம் வற்றி போகும். எப்ராயிம் ஆண்டவருக்கு விரோதமாய் இருந்தபடியினாலே, அவனுடைய காரியங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் இருந்தபடியினாலே, அவன் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியினாலே அவனுடைய துறவு சுவரி போனது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஒரு விசுவாசுடைய வாழ்க்கையில, ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில இருக்குமே ஆனால் அங்கு சுவரி போன துறவுக்கு ஒப்பாக அவருடைய வாழ்க்கை மாறுகிறதை நாம் பார்க்க முடியும். சுவரி போன துறவுக்கு ஒப்பாக அவருடைய பொருளாதாரங்கள், ஆசீர்வாதங்கள் மாறி போகிறதை நாம் பார்க்க முடியும். அப்படியானால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, அது ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில காணப்படுகிறதாம், அது அடுத்தடுத்து முன்னேறுகிற நிலைமையில காணப்படுகிறதாம், அல்லது சுவரி போனதான துறவுக்கு ஒப்பாய் காணப்படுகிறதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்படியானால் ஆண்டவரே, நான் உமக்கு விரோதமான காரியங்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள், நீர் விரும்பாத காரியங்கள் என்னிடத்தில் எதுவாய் இருந்தாலும் அதை என்னை விட்டு எடுத்து போட்டு, என்னுடைய குடும்பத்தை விட்டு எடுத்து போட்டு, என்னை சுவரி போனதான நிலைமையிலிருந்து என்னை மாற்றி ஒரு செழிப்பான ஆசீர்வாதத்துக்குள் என்னை கொண்டு வாங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கும் போது, நாம் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபிக்கும் போது, நாம் ஆண்டவர் நோக்கி பார்த்து விண்ணப்பம் பண்ணும் போது ஆண்டவர் நம்முடைய சுவரி போனதான, வற்றி போனதான நிலைமைகளை கர்த்தர் மாற்றி போட்டு நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அப்படியானால் சுவரி போனதான அந்த துறவி நிலைமை மாற வேண்டுமானால் நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் போது கர்த்தர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் வனாந்தர செழிப்பாக்குகிற தேவன், வறண்ட பூமியை செழிப்பாக்குகிற தேவன், வறண்ட பூமியும் மனாந்தரத்தையும் நீரூற்றாய் மாற்றுகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான வறண்டு போனதான எல்லா சுவரி போன நிலைமையும் கர்த்தர் மாற்றி போட்டு நம்மை நீரூற்றின் ஆசீர்வாதத்துக்கு ஒப்பாய் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க போதுமான தேவனாய் இருக்கிறார். கிருபை நிறைந்த ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான எல்லா சுவரி போன துறவுக்கு ஒப்பாய் இருக்கிறதான எல்லா காரியத்தையும் மாற்றி போட்டு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். அடுத்து 5வது ஒரு துறவை குறித்து நாம் பார்த்தோமானால் வெட்டப்பட்டதான துறவை குறித்து நாம் வேதத்துல வாசிக்க முடியும். வெட்டப்பட்டதான துறவு நெகேமியா புத்தகம் 9ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனம் வாசிக்கும் போது அங்கு வெட்டப்பட்டதான துறவுகளை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நெகேமியா 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் அங்கு நாம் வாசிக்கும் போது வெட்டப்பட்டதான துறவு அது யாருக்கு கிடைத்தது என்று சொல்லி சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும்.
இதுல வாசிக்கிறேன். அவர்கள் அரணான பட்டணங்களையும் செழுமையான பூமியும் கட்டி கொண்டு சகலவித உடைமைகள் நிறைந்த வீடுகளையும் வெட்டப்பட்ட துறவுகளையும் ஏராளமான திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் கனி கொடுக்கும் விருட்சங்களையும் சுதந்திரித்து கொண்டு புசித்து திருப்தியாகி கொழுத்து உம்முடைய பெரிய தயவினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி நெகேமியா 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இந்த இடத்துல யாரை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி நாம் கவனித்து பார்த்தோமானால் அது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகி அவர்கள் கானானுக்குள் வருகிறார்கள். கானானுக்குள் அவர்கள் வரும்போது அங்கு கானானிலே கிடைக்கக்கூடியதான ஆசீர்வாதம் தான் அந்த வெட்டப்பட்டதான துறவு. கானானில் கிடைக்கக்கூடியதான அந்த ஆசீர்வாதங்கள் தான் நெகேமியா 9ஆம் அதிகாரம் 25ஆவது வசனத்தில் சொல்லப்பட்டதான காரியமாய் இருக்கிறது. ஆனால் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வெட்டப்பட்டதான துறவுகளை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதை ஏற்கனவே வெட்டி ஒருவன் வைத்திருக்கிறான். அதை ஏற்கனவே கானான் தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் வெட்டி வைத்திருக்கிறார்கள். அப்படி வெட்டி வைக்கப்பட்டதான துறவுகளை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி சுதந்திரித்துக் கொண்டதான துறவுகள் தான் வெட்டப்பட்ட துறவுகளாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வெட்டப்பட்டதான துறவுகளை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வெட்டப்பட்ட துறவுகளை சுதந்திரித்துக் கொண்டு அதனுள்ளதான தண்ணீரை பயன்படுத்துவதோடு மாத்திரமல்லாமல் அது அவர்களுக்கு எல்லா விதத்திலும் பிரயோஜனமாய் இருக்கத்தக்கதாய் ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்கதாய் தேவன் அங்கு சூழ்நிலையை மாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வெட்டப்பட்டதான துறவின் ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு போதுமான தேவனாய் இருக்கிறார். அவர் கிருபை நிறைந்த ஆண்டவராக இருக்கிறார். சோதரம் வெட்டப்பட்டதான துறவு யாருக்கு கிடைத்தது என்று சொல்லி இனியும் கவனித்து பார்த்தோம்னால் ஆதி ஆகமம் 26ஆம் அதிகாரத்தில் ஈசாக்கை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் வாசிக்க முடியும். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல 18ஆம் வசனம், தன் தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவைகளுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின் படியே அவைகளுக்கு பெயரிட்டான் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கு சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்ப ஆபிரகாம் துறவுகளை வெட்டி வைத்திருந்தார். அதை சோதரம் அபிமெலேக்குடைய வேலைக்காரர்கள் மூடி போட்டார்கள். அதை மீண்டுமாய் சோதரம் ஈசாக்கு வெட்டி ஈசாக்கு தோண்டி தண்ணீர் பெற்றுக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த வெட்டப்பட்டதான துறவுகளை அவன் எடுத்துக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். வெட்டப்பட்டதான துறவு என்பது சோதரம் அது நமக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு ஆசீர்வாதமாய் காணப்படுகிறது. சோதரம் தாய் தகப்பன் சோதரம் கஷ்டப்பட்டு சம்பாதித்து சேர்த்து வைக்கிறதான காரியங்களை பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார்கள். பிள்ளைகள் அதை சுதந்திரித்துக் கொண்டு அவர்கள் அதை ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாய் பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு அநேக இடத்துல நாம் பார்க்கிறதான காரியம் தன்னுடைய தாயும் தகப்பனும் சம்பாதித்து வைத்திருந்ததான காரியங்களை சொத்துக்களை பிள்ளைகள் அழித்து போடுகிறவர்களாய் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பிள்ளைகள் அவைகளை அழித்து போட்டு ஒன்றுமில்லாமல் இருக்கிற நிலைமைக்கு சோதரன் தாய் தகப்பனை தள்ளி விடுகிறதையும் தாங்களும் அவ்விதமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் அங்கு தாய் தகப்பன் சம்பாதித்து வைக்கிறதான காரியம் என்பது பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஏதுவான பிள்ளைகளுடைய உயர்வுக்கு ஏதுவாய் இருக்கக்கூடியதான ஒரு காரியமாய் இருக்கிறது. அப்போ இங்கே சோதர ஈசாக்கு மறுபடியும் அவன் தகப்பன் வெட்டினான அந்த துறவுகளை தோண்டி எடுத்து அதிலிருந்து வருகிறதான அந்த நீரூற்றை அவன் பயன்படுத்திக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அது நிமித்தமாக அங்கு ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இதுதான் சோதரம் வெட்டப்பட்டதான துறவுக்கு ஒப்பாய் வருகிறதான ஒரு காரியமாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடியதான ஆசீர்வாதங்களை நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொண்டு அந்த ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக நாம் மேலும் மேலும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். சோதரம் ஆண்டவர் கிருபையாக ஆண்டவர் தயவாக கொடுக்கிறதான நன்மைகளை சுதந்திரித்துக் கொண்டு அதன் நிமித்தமாக தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் நெகேமியாவில் வாசித்தோம். சோதரம் பெரிய தயவினாலே செல்வமாய் வாழ்ந்தார்கள், பெரிய தயவினாலே செல்வமாய் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம்.
அப்படியானால் ஆண்டவர் பெரிய தயவினாலே நமக்கு வெட்டப்பட்டதான துறவின் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள் தொடர்ந்து ஆண்டவருக்கு முன்பதாக தேவனுக்கு பிரியமாய் காணப்பட வேண்டும். எனக்கு ஆசீர்வாதம் கிடைத்து விட்டது, நான் எப்படி வேணாலும் இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரை விட்டு விடும் போது, ஆண்டவரை மறந்து விடும் போது, ஆண்டவர் அந்த வெட்டப்பட்டதான அந்த துறவின் ஆசீர்வாதத்தை மாற்றி போடுகிறவராய் இருக்கிறார். சோதரம் இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் செய்தார்கள். அப்படி செய்த நிமித்தமாக அவர்கள் அநேக ஆசீர்வாதத்தை இழந்து போனார்கள் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். அப்படி சோதரம் ஆண்டவர் கொடுக்கிறதான அந்த தயவு தொடர்ந்து நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த தயவு அடுத்து நம்முடைய சந்ததிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் பாச வேண்டும். சோதரம் அந்த தேவனுடைய தயவு நம்முடைய சந்ததிகளின் அடுத்தடுத்ததான சோதரம் அந்த சந்ததிகளுக்கு புறப்பட்டு போக வேண்டுமேயானால் நாம் தொடர்ந்து சோதரம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டவர்கள் தொடர்ந்து ஆண்டவருக்கு பிரியமாய் வாழும் போது, தொடர்ந்து ஆண்டவருக்கு முன்பதாக பரிசுத்தமாய் காணப்படும் போது அந்த வெட்டப்பட்டதான துறவின் ஆசீர்வாதம் அடுத்து சந்ததிகளுக்கு போகும்படி தேவன் கிருபை பாராட்டுகிறார், தேவன் தயவு பாராட்டுகிறார், தேவன் இரக்கம் பாராட்டுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் வெட்டப்பட்டதான துறவு என்பது தேவன் கொடுக்கிறதான பெரிய தயவாய் காணப்படுகிறது. அதை சுதந்திரித்துக் கொண்டு நாம் சோதரம் ஆசீர்வாதத்தின் அடுத்தடுத்த பகுதிகளுக்கு போவோமானால் அது நம்முடைய நன்மைக்கு ஏதுவாய் ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாய் காணப்படும். மாறாக கர்த்தரை நாம் மறந்து போவோமானால் தேவன் கொடுத்ததான சோதர பெரிய தயவினால் கொடுத்ததான அந்த வெட்டப்பட்டதான அந்த துறவின் ஆசீர்வாதத்தை சுவரி போனதான துறவின் ஒரு காரியமாக மாற்றி போட முடியும். சோதரம் மாறாக சோதரம் தேவனுக்கு முன்பதாக பிரியமாய் காணப்படும் போது, உத்தமாய் காணப்படும் போது நம்முடைய வெட்டப்பட்டதான துறவின் ஆசீர்வாதத்தை தொடர்ந்து சுதந்திரித்துக் கொண்டு நன்மைகளையும் சுதந்திரித்துக் கொண்டு அதனுடைய ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாய் மாற முடியும், காணப்பட முடியும். அடுத்து நாம் சோதரம் 6வது ஒரு துறவை குறித்து நாம் பார்த்தோமானால் பெயரிடப்பட்டதான துறவு. பெயரிடப்பட்டதான துறவை குறித்து வேதத்தில் நாம் வாசிக்க முடியும். சோதரம் அதுல இந்த ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல என்ன கவனித்து பார்த்தோம்னால் இதுல நான் வாசிக்கும் போது இப்பொழுது ஒரு வசனத்தை வாசித்தேன். சோதரம் 26:18 வாசிக்கும் போது இதுல சோதரம் தன் தகப்பனாய ஆபிரகாம் நாட்களிலே வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவிலுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவைகளுக்கு பெயரிட்டான் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். சோதரம் அப்போ இங்கு பெயரிடப்பட்டதான துறவை குறித்து நாம் பார்க்கும்போது 20ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கேராரு மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னுடனே வாக்குவாதம் பண்ணினபடியினால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஏசேக்கு என்று சொல்லி ஏன் பெயரிட்டான் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால் அந்த துறவை குறித்து வாக்குவாதம் வந்தபடினாலே ஏசேக்கு என்று சொல்லி அவன் பெயரிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் சோதரம் இது வாக்குவாதத்தினுடைய ஒரு துறவாய் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வாக்குவாதம் இன்னும் முடியவில்லை, அந்த வாக்குவாதம் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் அடுத்து 21ஆம் வசனத்திலும் வாசித்தோமானால் வேறொரு துறவை வெட்டினான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த துறவை குறித்தும் அங்கு வாக்குவாதம் வருகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த துறவுக்கு சோதரம் அங்கு ஈசாக்கு பெயரிடுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் அடுத்து ஒரு துறவை அவன் வெட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். 22ஆம் வசனம் வாசிக்கும் போது பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான், அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன் சோதரம் நாம் தேசத்தில் பழுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த துறவினுடைய பெயர் ரெகபோத் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் அதற்கு பின்பதாக அங்கு சோதரம் ஈசாக்குக்கு ஆண்டவர் தரிசனமாகி பேசி தொடர்ந்து சோதரம் அங்கு ஈசாக்கை வழி நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இங்கு 3 விதமான துறவுகளுக்கு ஈசாக்கு பெயரிட்டு அங்கு சோதரம் பெயரிட்டு அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ சோதரம் அந்த 3வது துறவு ரெகபோத் என்றதான துறவு சோதரம் அது அவனுடைய ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாகும், அவன் பழுகும்படிக்கு ஏதுவாகும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இவர்கள் அந்த
துறவுகளுக்கு பெயரிடுகிறதான காரியம் சோதரம் அந்த துறவை அவர்கள் வெட்டி அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்பதற்கு சாட்சியாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஈசாக்கு அங்கு துறவுகளுக்கு பெயரிடுகிறான். அந்த துறவின் பெயர்களே அந்த துறவை அவன்தான் வெட்டினான் என்பதற்கு அது சாட்சியாய் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு துறவுகளையும் வெட்டும் போது அவர்கள் சந்திக்கிறதான அந்த அனுபவங்களை வைத்து அவர்கள் அவைகளுக்கு பெயரிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த அனுபவங்களை வைத்து அவர்கள் பெயரிடுகிறதான அந்த காரியமும் அவர்கள் எந்த சூழ்நிலையில அந்த துறவை வெட்டினார்கள் என்பதற்கு அது சாட்சியாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் அப்போ இந்த மூன்றாவது ரெகபோத் என்கிறதான அந்த துறவை வெட்டி அந்த இடத்துல சோதரம் அவன் அங்கு இருந்து சோதரம் அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டு இருக்கிற நாம் பார்க்கிறோம். அப்பா ஈசாக்கு பழுகும்படி பெருகும்படி இடம் உண்டாக்கி கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல அந்த பெயரிடப்படுகிறதான காரியம் ஈசாக்கு தான் அந்த துறவை தோன்றினான் வெட்டினான் என்பதற்கு அது சாட்சியாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்து சோதரம் இன்னொரு துறவை குறித்து நாம் வாசித்தோமானால் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனம் வாசிக்கும் போது அங்கு ஒரு துறவை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் வாசிக்க முடியும். சோதரம் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய்ரோயி எனப்பட்டது. அது காதேசுக்கும் சோதரம் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் இந்த இடத்துல வாசிக்க முடியும். சோதரம் இந்த துறவை குறித்து நாம் பார்க்கும் போது இந்த இடத்துல 13ஆம் வசனம், அப்பொழுது அவர் என்னை காண்பவரே நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய் ரோகி எனப்பட்டது என்று சொல்லப்பட்டு இருக்கிற நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி அவள் ஆகார் அந்த துறவுக்கு பெயரிடுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் ஆண்டவர் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் நாம் பழுகும்படி நமக்கு இடம் உண்டாக்குகிறதான தேவனாய் இருக்கிறார். இந்த துறவுகளுக்கெல்லாம் பெயரிடுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் பெயரிடப்பட்டதான துறவுகளாய் இப்ப சொன்னதான ஒவ்வொரு துறவுகளும் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த துறவுகள் எல்லாம் சோதரம் அவர்கள் சந்தித்ததான அந்த பிரச்சனைகள் அந்த காரியங்களை குறித்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த பெயர்கள் அதற்கு சாட்சியாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் சந்தித்ததான காரியங்கள் பிரச்சனை நடுவிலே தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறதை, தேவன் அவர்களோடு இடைப்பட்டு அவருடைய விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்டு அவர்களுக்கு பதில் தருகிறதை குறித்து சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஆகாருக்கு ஆண்டவர் பதில் தருகிறார். ஆகாரை ஆண்டவர் கண்டு ஆகாருக்கு ஆண்டவர் உதவி செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஈசாக்குக்கும் ஆண்டவர் கிருபை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பெயரிடப்பட்டதான துறவுகள் அந்த சோதரன் ஈசாக்குடைய அனுபவத்தை குறிக்கிறது. அதே போல சோதரம் இங்கு ஆகாருடைய பிரச்சனையை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதரம் நமக்கும் ஆண்டவர் நம்மையும் ஆண்டவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை காண்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளை மாற்றுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய போராட்டங்களை மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஆகவே நமக்கு காணப்படுகிறதான பிரச்சனைகள் போராட்டங்களை கர்த்தர் மாற்றி போட்டு நம்மை காண்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். நம்மை காண்கிற தேவன் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். சோதரம் ரெகபோத் என்கிறதான காரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து நாமும் பழுகும்படி நாம் பழுகுவதற்கு இடம் உண்டாக்குகிற தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். எப்படி ஆகாரை தேவன் கண்டாரோ அதே போல நம்மையும் கண்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்முடைய தேவன் என்பதை நாம் மறந்து போக கூடாது. இந்த நாளிலே சோதரம் 6 விதமான துறவை குறித்து சோதரம் சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் விதத்துல பார்க்கிறோம். சோதரம் இந்த 6 விதமான துறவும் சாட்சியின் துறவாய் காணப்படுகிறது. சோதரம் நம்மை ஆண்டவர் நடத்துகிறவர், நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். சோதரம் நம்மை காண்கிற தேவன் நம்முடைய பிரச்சனைகளை கண்டு நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். சோதரம் இந்த நாட்களிலே சோதரம் தேவன் நமக்கு உதவி செய்கிறவர், கிருபை செய்கிறவர். சோதரம் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சோதரம் எல்லாரும் ஸ்தோத்திரம்.
சோதரம் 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 அண்டவரே பாம துதிக்கிறோம், ராஜாம துதிக்கிறோம், கிருபையுள்ள தேவனே துதிக்கிறோம், சோதரம் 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 சோதரிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. மகிமைப்படுத்துகிறோம் மகிமைப்படுத்துகிறோம் மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவர் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளை காண்கிற தேவன், நம்முடைய சூழ்நிலைகளை காண்கிற தேவன், நம்முடைய நிலைமைகளை காண்கிற தேவன், நம்முடைய அந்தரங்கங்களை காண்கிற தேவன், நாம் வடிக்கிற கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறார். நாமும் பழுகும்படி, நாமும் பெருகும்படி, நாமும் ஆசீர்வதிக்கப்படும்படி, நாமும் நன்மையை சுதந்திரிக்கும்படி, நாமும் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படி இடம் உண்டாக்குகிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். இடம் உண்டாக்குகிற தேவனை நாம் தேடுகிறோம். நமக்கு இடம் உண்டாக்குகிற தேவனை நாம் கூப்பிடுகிறபடியினாலே, நமக்கு இடம் உண்டாக்குகிற தேவனை நோக்கி நாம் பார்க்கிறபடியினாலே அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து, நாம் இருக்கிற போராட்டத்தின் நிலைமையிலிருந்து, நாம் இருக்கிறதான கண்ணீர் வடிக்கிற நிலைமையிலிருந்து ஆண்டவர் நம்மை வெளியே கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் நம்மை வெளியே கொண்டு வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லும். ஆண்டவரே அப்பாம் துதிக்கிறோம். நானும் பழுகும்படி எனக்கு இடம் உண்டாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்போம். நாங்களும் பெருகும்படி எங்களுக்கு தயவு செய்தலும் என்று சொல்லி கேட்போம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உம்முடைய பெரிய தயவினாலே வெட்டப்பட்ட துறவின் ஆசீர்வாதத்தை தந்தீரே தகப்பனே. எங்களுக்கும் தயவு செய்யும், எங்களுக்கும் இரக்கம் பாராட்டும், எங்களுக்கும் தயவு பாராட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கும் போது ஆண்டவர் கிருபையாக இறங்கி, ஆண்டவர் தயவாக இறங்கி வெட்டப்பட்டதான அந்த துறவின் ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறவராய் இருக்கிறார், நமக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். சில நேரத்துல நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போகிறவர்களாய் இருக்கிறோமா சோதரம். அதற்கு காரணம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் இழந்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு கிடைத்த நன்மையை நான் இழந்து கொண்டு இருக்கிறேன், என்னுடைய நிலைமையை மாற்றும், நான் ஆசீர்வாதங்களை இழந்து போவதற்கு காரணமாய் இருக்கிறேன், என்னுடைய காரியங்களை மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கும் போது கர்த்தர் நம்முடைய காரியங்களை மாற்றி போட்டு நம்முடைய ஆசீர்வாதத்தை தக்க வைப்பதற்கு, அது மாத்திரமில்லாமல் அதனை தொடர்ந்து முன்னேறுவதற்கு கர்த்தர் தயவு பாராட்டுகிறவராய் இருக்கிறார். ஆண்டவரே அப்பாம துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம் தகப்பனே. வெட்டப்பட்டதான துறவின் ஆசீர்வாதங்களை தேவன் தரும்படியா ஜெபிக்கிறோம் தகப்பனே. நம்முடைய பிள்ளைகள் இழந்திருக்கிறதான, நம்முடைய பிள்ளைகள் சம்பாதித்து வைத்ததான ஆசீர்வாதங்கள், நன்மைகளை அடுத்தவர்கள் எடுத்துக்கொண்டு கைவசப்படுத்தி கொண்டது நிமித்தமாக காணப்படுகிறதான புலம்பல்கள், காணப்படுகிறதான அந்த குமுறல்களை கர்த்தர் மாற்றி போட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எடுத்துக்கொண்டதான அந்த கைவசப்படுத்தப்பட்டதான, மற்றவர்களால் கைவசப்படுத்தப்பட்டதான நன்மைகளை மீண்டுமாய் தேவன் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் மீட்டுக் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே மீட்டுக் கொடுக்கும்படியாய், ஆண்டவரே தயவு பாராட்டும்படி, இரக்கம் பாராட்டும்படி ஜெபிக்கிறோம். எதையெல்லாம் இழந்திருக்கிறார்களோ, எதையெல்லாம் ஆண்டவரே அப்பா துதிக்கிறோம் இழந்திருக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் திரும்ப தேவன் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே அப்பாம துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்படியாய் கர்த்தர் செய்கிற கிருபைக்காக ஆண்டவரே துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாள் முழுவதும் ஸ்தோத்திர ஆராதனையை தேவன் இம்மட்டுமாய் நடத்தி தந்து எல்லா பகுதியும் தேவன் ஆசீர்வதித்து கொடுத்தபடினாலே எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே. நாள் முழு ஸ்தோத்திர ஆராதனை நடத்தி கொடுத்த தயவுக்காக, ஆசீர்வதித்து கொடுத்த தயவுக்காக, ஆண்டவரே கிருபையாய் நடத்தின எல்லா தயவு இரக்கங்களுக்காக துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே. ஆண்டவரே அப்பா மகிமைப்படுத்துகிறோம் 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 தகப்பனே. அப்பா துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென் ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே இந்த நாளிலே ஆண்டவரே கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா துறவின் ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். கர்த்தர் வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். நன்மையும் ஆசீர்வாதமும் உண்டாகும் வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் பழுகும்படி, பெருகும்படி கர்த்தர் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் இடம் உண்டாக்கி தரும்படியா ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்படியே செய்கிற தயவுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
தகப்பனே. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.